ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் விளாகிங் வீடியோ பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம கேரளா ட்ரிப்போட 3 நாள் பயணத்தில் 4 வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க அதையும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், 3ஆம் நாள் பயணத்தில் நம்ம 2 இடத்துக்கு போயிருந்தோம். அது எந்தெந்த இடம் பார்த்தீங்கன்னா சாலக்குடி ரிவர், அதுக்கப்புறமா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். இந்த 2 இடத்துக்கு தான் நம்ம போயிருந்தோம். சாலக்குடி ரிவர் வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வீடியோ பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது பாகுபலி மூவி ஷூட்டிங் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் நம்ம பார்க்க வரோம். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு நாங்கள் மொத்தம் 3 பேர் போயிருந்தோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான், அதுக்கப்புறம் மிஸ்டர் பூவரசன், அப்புறம் ராதாகிருஷ்ணன். நாங்கள் 3 பேர் தான் ஒன்றா போயிருந்தோம். போன உடனே டிக்கெட் வாங்கிட்டோம். ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். ஸோ மொத்தம் எங்களுக்கு 150 ரூபா ஆச்சு. டிக்கெட் வாங்கிட்டு அங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கிளம்பியாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் சாலக்குடி வட்டம் அதிரப்பள்ளி ஊராட்சியில் தான் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரெயினில் வரதா இருந்தால் சாலக்குடி வந்துடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதே மாதிரி ஃப்ளைட்டில் வரதா இருந்தால் கொச்சி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்துடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 55 கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். ஸோ நீங்கள் அங்கேருந்து பஸ்ஸிலே வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை நம்ம அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கிறதுனால நம்ம உள்ள ஒரு 1/4 மணி நேரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். போகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் போக்குள்ள ஒரு 2 வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போயிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த வாட்டர் பாட்டிலை அப்படியே வச்சுட்டு இருங்க குடிச்சிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வரும்போது அதை ரிட்டர்ன் பண்ணக்குள்ள ஒரு பாட்டிலுக்கு தான் சார்ஜ் பண்ணுவாங்க, இன்னொரு பாட்டிலுக்கான சார்ஜ் நம்மளுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபால்ஸுக்கு பக்கம் இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஃபீல் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேலேருந்து வர தண்ணி நம்மளுக்கு தண்ணி மாதிரி தெரியாது, அப்படியே பாலாவி மாதிரி கீழே கொட்டும். அது கீழே கொட்டின உடனே அந்த பாறை மீது விழுந்துட்ட பின்னாடி அதெல்லாம் ஆவி மாதிரி பறந்து காற்றுல கலந்து நம்ம மேலே படும்போது அப்படி வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு அழகாக இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் எந்த ரிவரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலக்குடி ரிவரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டர் ஃபால்ஸோட மொத்த உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 மீட்டர் உயரம், அதாவது 81.5 அடி உயரம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவிலே மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியாகவும் இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ல பெயரே இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவின் நயாகரா தான். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் புன்னகை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா புன்னகை மன்னன் என்ற திரைப்படம் இந்த இடத்துல தான் மேக்ஸிமம் எடுத்தாங்க. அதனால் இன்றைக்கு வரையும் நம்ம தமிழ்நாட்டில் புன்னகை நீர்வீழ்ச்சி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான திரைப்பட புகழ் ஷூட்டிங் பிளேஸாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரைப்படம் சூரிய வம்சத்தில் வர ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ இந்த சாங்கு இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்வன் திரைப்படத்தில் வர குறுக்கு சிவத்தவளே அந்த சாங்கும் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையா திரைப்படத்தில் வர அடடா மலடா அந்த சாங், ஏய் படத்தில் வர அர்ஜுனா அர்ஜுனா அந்த சாங், சீமராஜா படத்தில் வர உன்னை விட்ட யாரும் எனக்கு இல்லை அந்த சாங், பேரண்மை படத்தில் வர துப்பாக்கி பின்னே சாங், பாகுபலி படத்தில் வர ஒரு பிரம்மாண்டமான சீன், அதுக்கப்புறம் புஷ்பா படத்தில் ரிவரில் செம்மரக்கட்டையெல்லாம் கறக்கிற மாதிரி ஒரு சீன் வரும், அந்த சீன். அதுக்கப்புறம் காற்று வாக்கில் 2 காதல், அதில் வர கிளைமேக்ஸ் சீன், இது எல்லாமே இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான பாடல்கள் திரைப்படங்கள்லாம் எடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தோம்னா இந்த நீர்வீழ்ச்சியில் ஒரு 1 ஹவர் என்ஜாய் பண்ணியிருப்போம். என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேலே போயிட்டு வியூ பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் சாலக்குடி ரிவர். இந்த சாலக்குடி ரிவர் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிற ஆனைமலையில் ஸ்டார்ட் ஆகி மொத்தம் 145 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வளைச்சல் காடுகளில் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் போயிட்டு அரபிக்கடலில் கலந்துருது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து பார்க்கும்போது வேட்டைக்காரன் படத்தில் விஜய் தப்பிச்சு போகிற மாதிரி ஒரு சீன் வரும், அந்த சீனும் அதுக்கப்புறம் புன்னகை மன்னன் படத்தில் கிளைமேக்ஸ் சீன் அவங்க 2 பேரும் சூசைட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும். அதுதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினச்சது கரெக்டு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 சீனும் இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில நேரங்களில் நம்ம போடுற வீடியோஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் ஷார்ட்டும் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் போய்ட்டு அங்கே பார்க்காதவங்க போய்ட்டு அங்கே பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.